ஹாங்காங்கிலிருந்து அனைவருக்கும் பங்கு பெறுக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹாங்காங் வந்து ஒரு சீன நாட்டை சேர்ந்த ஒரு ஊர் இது. ஹாங்காங் சிறப்பு நிர்வாக பகுதி, ஹாங்காங் ஸ்பெஷல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீஜன் அப்படின்னு சொல்லுவோம். நாங்கள் வந்து ஹாங்காங்கின் மக்கள் தொகை வந்து மொத்தம் 75 லட்சம் கிட்டத்தட்ட. அதில் ஹிந்து தமிழர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் சுமார் ஒரு 1000 பேருக்குள்ளே தான் இருப்போம். அவ்வளோதான், மொத்தமே ஒரு 1000 பேருக்குள்ளே தான் இருப்போம். ஒரு தீவு. இதற்குள் நாங்கள் வந்து சில 1955 தமிழர்கள் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சில இதெல்லாம் எங்களுடைய மூதாதைகள்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் இங்கே இருக்கும் நண்பர்கள் அனைவருமே சில பேர் வந்து தொழில் தொடங்கி அவங்க நடத்திட்டு வராங்க. சில பேர் வந்து கான்ட்ராக்டில் சில பெரிய நிறுவனத்துக்காக இங்கே வேலை பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒரு 3 years 5 years கான்ட்ராக்டில் வருவாங்க. அவங்க மாறி வேற ஒரு நாட்டுக்கு மாறி போயிடுவாங்க. இங்கேயே இருக்கக்கூடிய சமூகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜனத்தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து ஒரு 10 வருடத்துக்கு மேல் 15 வருடங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய சமூகம், அதாவது தமிழ் இந்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுலேயும் நம்பர்கள் வந்து ரொம்ப குறைவு. இப்போ இதில் எங்களை எல்லாம் ஒன்று இணைக்கும் ஒரு விதம் வந்து சமயம் சார்ந்த, நம்மளுடைய கலாச்சாரம் சார்ந்த விஷயங்கள் தான் வந்து எங்களை எல்லாம் வந்து ஒன்று இணைக்குது. ஸோ ஹாங்காங்கில் இங்கு தமிழர்களுக்காக தனி இந்து கோயில் இல்லை. வடநாட்டவர்களுடைய இந்து கோயிலில் தான் நாம் வந்து சேர்ந்து அவர்கள் அந்த இடங்களை பகிர்ந்து நம்மளுடைய வழிபாட்டு முறைகளை நம்ம வந்து நடத்தி கொண்டு வருகின்றோம். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இப்போ உள்ள பிள்ளைங்களுக்காக வேத பாடசாலை நடந்து வருகிறது. அது மாதிரி பாலவிகார் கிளாஸு, தமிழ் வகுப்பு, இலக்கிய பெரியவங்களுக்காக இலக்கிய வட்டம், முத்தமிழ் மன்றம். இதுக்கும் முன்னாடி உள்ள ஒரு பழைய ஒரு கட்டுமானம் வந்து தமிழ் பண்பாட்டு கழகம் அப்படிங்கிற ஒரு பெரிய அமைப்பு ஒன்று. இதெல்லாம் வந்து இயங்கிக்கிட்டு வருது. இந்த வேத பாடசாலையினால் அவங்க கற்றுக்கக்கூடிய வேதங்களை வைத்து இங்கே நடக்கக்கூடிய கந்த சஷ்டி விழாவாக இருக்கட்டும், தைப்பூசம் அல்லது பங்குனி உத்திரம், இது போன்ற முருகன் வழிபாடுகள், அதுங்களுக்கு நம்மளுடைய மகா சிவராத்திரி, இந்த மாதிரியான பலவிதமான சமயம் சார்ந்த கலாச்சாரம் சார்ந்த நம்மளுடைய இது ஃபெஸ்டிவல்கள் எல்லாருக்குமே வந்து அவங்களுடைய ஒத்துழைப்பால் நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கும் வகையில் நம்மளால் உணரக்கூடிய ஒரு விதமான பூஜை முறைகள்லாம் நம்ம வந்து நடத்தி வருகின்றோம். இங்கு உள்ள மற்ற இவர்கள் வந்து இப்போ சில பேர் வந்து நல்லது ஒரு தொழில் தொடங்கி நல்ல நிலையில் இருக்கிறவங்க இருக்காங்க. சில ஆடிட்டர்ஸ் இருக்காங்க, லாயர்ஸ் நல்ல பொசிஷனில் இருக்காங்க, இன்ஜினியர்ஸ், டீச்சர்ஸ், நிறைய பெரும் பள்ளிக்கூடத்தில் பெரிய லெவலில் நல்ல வாத்தியார்களாக நல்ல ஒரு பொசிஷன்ஸில் இருக்காங்க, ப்ரொஃபஸர்ஸ்லாம் இருக்காங்க. அதுக்கும் சார்ந்து நம்மளுடைய அனைத்து பண்டிகைகளையும் இந்த ஒரு சிறிய வட்டமாக இருந்தாலும் நம்ம அதை வந்து முயற்சி செய்து ஒன்று கூடி மகிழ்ந்து இங்கு உள்ள ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஹாங்காங் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஒரு நல்லது ஒரு ஊர். பட் இருந்தாலும் நம்மளுடைய ஹெரிட்டேஜை வந்து அவங்க மற்றவங்களுக்கும் பகிர்வதற்கு எங்களுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நாங்கள் வந்து செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். இப்போது எனக்கு அடுத்து சகோதரி ஜெயஸ்ரீ அவர்கள் ஹாங்காங்கை பற்றி இன்னும் சில விஷயங்கள் உங்களுடைய பகிர்ந்து